சந்தியம். சந்தியம் means 3 times actually. சந்தியம் என்றால் அந்த பொழுதுகள், அதாவது சாயங்காலம், மத்தியானம் மற்றும் காலையில. ஓகே, 3 சந்தியம். ஓகே, சந்தியம் சந்தியா காலம். எஸ், அந்த அதே பேர். எஸ், யாயன் ஸ்துவம் ஸ்தஸ்ய யஸ் 3 சந்தியம். யாயன் ஸ்தஸ்ய யஸ் 3 சந்தியம். வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஹரே கிருஷ்ணா. இதோட மீனிங் மல்லிகா மாதாஜி கிளாஸ் முடிஞ்சிட்டு படிங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னையோட நம்ம முடிக்கிறோம் இந்த குரு அஷ்டகம் ஃபுல்லா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்கார். हरे कृष्णा माता जी. प्रणाम माता जी. प्रणाम माता जी. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. हरे कृष्णा. ஓகே, நம்ம இப்போ थर्ड श्लोक माता जी. थर्ड श्लोक. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட்ல போயிடுங்க. எல்லாருமே நான் வந்து ஸ்லோகம் சொல்லும் பொழுது நீங்களும் வந்து ஸ்கிரீனை பார்த்து சொல்லணும். பின்னாடி மியூட்ல எல்லாரும் சொல்லும் பொழுது அந்த சிங்க் வராதனால தான் நான் உங்களை சொல்ல வைக்கிறது இல்லை. எல்லாரும் சேர்ந்து நான் சொன்ன பிறகு ஒரு வாட்டி ஸ்லோகத்தையே சொல்ல வச்சிருவேன். ஆனா நீங்க திருப்பி சொல்லும் பொழுது ஒரு கோர்வையா வரணும் ஆக்சுவலி, இல்லையா? சோ பண்ணலாமா? இன்னிலிருந்து வேணும்னா ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகங்கள் நான் வாசிக்கும் பொழுது நீங்களும் வந்து நான் ஒரு லைன் படிப்பேன், நீங்களும் அடுத்த அந்த லைன் படிங்க. ஓகே, திருப்பி சொல்லுங்க ஒரு வாட்டி, எல்லாரும் சொன்ன மாதிரி இருக்கும். இப்ப நான் வந்து பிரார்த்தனைகள் செய்யறேன். நீங்க எல்லாரும் மியூட்ல நீங்களும் பிரார்த்தனைகள் செய்யணும். சைலண்டா உட்காந்து கேட்க கூடாது, நீங்களும் பேசணும். அப்பதான் நீங்க சொன்னாதான் அந்த அதாவது பகவான் நம் திருநாவில் வந்து அவர் வந்து நர்த்தனம் ஆடுகின்றார் இல்லையா? அவருடைய ராச டான்ஸ் நம்ம நாவிலே பார்க்கலாம் இல்லையா? நம்ம எல்லாருமே அவருடைய நாமங்களை சொல்ல சொல்ல நாம் அதுல லயித்து சொல்லும் பொழுது பக்தியோட பகவான் நம் திருநாவில் வந்து உட்காருகின்றார் அவர். அதனால நம்ம பக்தியோட அவருடைய நாமங்களை சொல்ல வேண்டும். ஓகே, சோ நான் வந்து சொல்றேன். ஏன்னா மியூட்ல சொல்றது நீங்க எல்லாருமே மியூட்ல சொல்லுங்க. ஏன்னா ஒரு கோர்வை வரதில்ல. எனக்கு என்ன ஆகும்னா டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது. அதனால பிரார்த்தனைகள் மட்டும் நீங்க மியூட்ல சொல்லுங்க. ஸ்லோகங்கள் வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆனா கூட பரவாயில்ல, எனக்கு அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவா நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவயாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद की अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நாம் இப்போ பிரபுபாத பிரணத்தியோட
இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधा जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம் இன்றைக்கு 3வது பதம் பார்க்க போகின்றோம். நான் இப்பொழுது ஒரு முறை ஒரு லைன் சொல்வேன். நீங்க எல்லாரும் கூட இந்த ஸ்கிரீன்ல நல்லா தெரியறதுன்னு நினைக்கிறேன். அதை பார்த்து நீங்க சொல்லணும். ஓகே. ஜனஷ்ய கிருஷ்ணாத் விமுகஷ்ய தைவாத் அதர்மசீலஸ்ய சுஹுதுஹுகிதஸ்ய अनुग्रहायेह सरन्ति नूनम् भूतानि भव्यानि जनार्दनस्य यस विजय कुमारी माताजी वासिंग जनस्य कृष्णात् विमुखस्य दैवात् अधर्मशीलस्य सुदुःखितस्य अनुग्राह्येन सरन्ति नूनं भूतानि भव्यानि जनार्दनस्य. हरे कृष्ण माताजी படிக்கிறேன் மாதாஜி புக் எடுத்துக்கிறேன். ஜனஸ்ய சாதாரண மனிதனின் கிருஷ்ணாத் பரம புருஷரான கிருஷ்ணரிலிருந்து விமுகஸ்ய பகவானுக்கு எதிராக
தன் முகத்தை திருப்பிக் கொண்டவனின் தைவாத் புறசக்தியின் ஆதிக்கத்தால் அதர்ம சீலசிய அதர்மத்தில் ஈடுபட்டுள்ள ஒருவனின் சு துக்கிதஸ்ய எப்பொழுதும் மகிழ்ச்சியற்றவனாக இருப்பவனின் அனுக்கிரகாய அவர்களிடம் இரக்கம் கொண்ட காரணத்தால் இக இவ்வுலகில் நூனம் சந்தேகமின்றி பூதானி நபர்கள் பவ்யானி சமூக தொண்டர்களான சிறந்த ஆத்மாக்கள் ஜனார்தனஸ்ய பரம புருஷரின் மொழிபெயர்ப்பு. எம்பெருமானே, பகவானுக்கு அடிபணிய மறுக்கும் வீழ்ந்த ஆத்மாக்களிடம் இரக்கம் காட்டுவதற்காக சமுதாய தொண்டர்களான சிறந்த ஆத்மாக்கள் பரம புருஷரின் சார்பாக பூமியில் சஞ்சரிக்கின்றனர். பொருளுரை: பகவானின் விருப்பங்களுக்கு கீழ்ப்படிவதுதான் ஜீவராசிகளின் இயற்கையான நிலை. ஆனால் கடந்த கால பாவ செயல்களின் காரணத்தால் ஜீவராசி பகவானுக்கு கீழ்ப்படிய மறுத்து பௌதீக வாழ்வின் எல்லா துன்பங்களையும் அனுபவிக்கிறான். பரம புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதை தவிர வேறு வேலை யாருக்கும் இல்லை. எனவே பகவானின் உன்னத அன்பு தொண்டை தவிர வேறெந்த செயலும் கிட்டத்தட்ட பரமனின் விருப்பத்திற்கு எதிரான ஒரு செயலாகும். பலநோக்கு கருமம், கற்பனையான தத்துவம் மற்றும் தியான மார்க்கம் ஆகிய அனைத்தும் கிட்டத்தட்ட பகவானுக்கு அடிபணிய மறுக்கும் சுபாவங்களே. இத்தகைய விரோதமான செயல்களில் ஈடுபட்டுள்ள எந்த ஜீவராசியும் பகவானின் உத்தரவுப்படி செயற்படும் ஜட இயற்கை சட்டங்களால் தண்டிக்கப்பட வேண்டியவனாவான். பகவானின் தூய பக்தர்கள் இழிவடைந்த ஆத்மாக்களிடம் இரக்கம் கொண்டிருப்பதால் அவர்களை பரமபதம் அடைய செய்வதற்காக பகவானை பற்றிய செய்தியை எடுத்துக்கொண்டு உலகம் முழுவதிலும் பிரயாணம் செய்கின்றனர். எனவே புறசக்தியின் வசியத்தினால் தடுமாற்றம் அடைந்துள்ள சாதாரண மனிதன் இத்தகைய தூய பக்தர்களின் சகவாசத்தை தேடிக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட்ல போயிடணும். கிருஷ்ணா பிரபு எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஜனஷ்ய கிருஷ்ணாத் விமுகஷ்ய தைவாத் அதர்மசீலஸ்ய சுதுக்கிதஸ்ய அனுக்கிரகாயேஹ சரந்தி நூனம் பூதானி பவானி ஜனார்தனஸ்ய. சோ ஜனஷ்ய சாதாரண மனிதனின், கிருஷ்ணாத் பரம புருஷனான கிருஷ்ணரிலிருந்து, விமுகஷ்ய பகவானுக்கு எதிராக தன் முகத்தை திருப்பிக் கொண்டவனின், தைவாத் அதாவது புறசக்தியின் ஆதிக்கத்தால், அதாவது பகிரங்க சக்தியினுடைய ஆதிக்கத்தினால், அதர்மசீலஸ்ய. சோ பகிரங்க சக்தி எதை கொண்டுள்ளது? மாயா சக்தி இல்லையா? அதாவது மாயையின் பிடியில் சிக்கிக் கொள்வது. அதர்மசீலஸ்ய, ஒருவர் மாயையில் இருந்தால் கண்டிப்பாக அவர் காட்டக்கூடிய காரியங்கள் அனைத்துமே அதாவது பூர்ணமாகவோ இல்லை தூய்மையானதாகவோ கருதப்படவே முடியாது. அவரவர்களுடைய புரிதலுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய செயல்கள், பக்திகள் கூட அதே மாதிரிதான். அங்கே எல்லாமே பௌதீக நோக்கத்துலதான் பக்திகள் இருக்குமே ஒழிய வெறுமனே ஆன்மீகத்துல லயித்து பிரேமையோ இல்லை அது பக்தியாகவோ அது தென்படாது. அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாம தேவர்களையும் வணங்குகின்றோம் இல்லையா? நம்மளுடைய அதாவது பௌதீக கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது சுய லாபத்திற்காக தான் நாம பக்தி செய்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நிலை விடுகின்றது. எப்பொழுது நாம பௌதீக கண்ணோட்டத்திலிருந்து பகிரங்க சக்தியிலிருந்து அதே மாதிரி அந்தரங்க சக்தியின் வழியாக நாம் எல்லாத்தையுமே செய்யணும், அதனுடைய மேன்மையை நாம உணர்ந்து கொள்கின்றோமோ அப்பொழுது நம்மளுடைய பக்தி என்பது தூய்மை அடைகின்றது. சோ தூய்மையா இருக்கக்கூடிய பக்தியை தான் பகவான் விரும்புகின்றார். கலப்படமா இருக்கக்கூடிய பக்தி எப்பொழுதுமே அது பூர்ணத்துவமே அடையாது, முழுமை அடையவே அடையாது. சிலது நன்மைகள் நடக்கும், சிலது நமக்கு சங்கடங்கள்லே நம்ம உழண்டு கொண்டிருப்போம். ஏனென்றால் நாம எதிர்பார்ப்புகளோடு செய்யக்கூடிய பக்தி அது. எப்பொழுதும் துக்கிதஷ்ய எப்பொழுதும் மகிழ்ச்சி அற்றவனாக இருப்பவனின், அனுக்கிரகாய அவர்களிடம் இரக்கம் கொண்ட காரணத்தினால், இக அதாவது இவ்வுலகில் சரந்தி சஞ்சரிக்கின்றனர், நூனம் சந்தேகமின்றி, பூதானி அதாவது உயிர்வாழிகள், பவ்யானி சமூக தொண்டர்களான சிறந்த ஆத்மாக்கள், ஜனார்தனஷ்ய பரமபுருஷரின் அதாவது மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? எஸ், மக்கள் நாம அடுத்தவர்களுக்கு உபகாரம் செய்வது எஸ், தட் இஸ் குட் சர்வீஸ் தான். ஆனா அங்கே பகவானுக்கு நாம செய்கின்றோம் என்று நினைத்து கொண்டு செய்ய வேண்டும். இந்த வழியில பகவான் நமக்கு
செய்வதற்கான மார்க்கத்தை கொடுத்திருக்கார். அதனுடைய செயல்கள் அனைத்தும் அவர் பாதங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நாம் ஆற்றினோம் என்றால் அது பகவத் கைங்கரியம் ஆகின்றது. அதை விடுத்து நாம தான் ஆற்றுகின்றோம் என்று நினைத்து கொண்டு நாம என்னதான் நம்ம கிரேட் சோசியல் சர்வீஸ் பர்சனாக இருந்தாலும் அதில் நான் எனக்கூடிய அந்த வார்த்தை அடங்கி இருக்கின்றது. எப்பொழுது எங்கே நான் எனது அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் வருகின்றதோ அந்த இடத்தில் அகங்காரமும் குடிக்கொள்கின்றது. அப்பொழுது அந்த கர்ம பலன் நமக்கு நன்மைகளை வழங்காது. கர்ம பலனையும் எதிர்நோக்கிதான் நாம் அந்த காரியங்களில் சில பேர் செயலாற்றுவார்கள். சில பேர் எதிர்பார்க்காமலே செய்வாங்க. ஆனா அதுலயும் நான் என்பதால் அது நம்மளோட பந்தப்பட்டு விடுகின்றது. சோ பகவானை மையமாக வைத்து நாம் ஆற்றினோம் என்றால் அது நம்ம கிட்ட இருந்து பந்தப்படுவது கிடையாது. அப்போ நமக்கு பகவானும் அதாவது நல்ல மார்க்கத்தை அவர் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். சோ நாம பகவான்கிட்ட கேட்கறதே அது ஒண்ணுதான் கேட்கணும். நல் மார்க்கத்தை அவர் வழங்கட்டும், அதுவே போரும். நாம முயற்சி எடுக்கணும்ன்ற அந்த அதற்கும் அவருடைய அருள் பாலித்தால் போதும் இல்லையா? அந்த வழியில் முன்னேறி செல்வதற்கு அவருடைய அருள் தேவை. அவருடைய கருணை இல்லாமல் நாம முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக அடைய முடியாது. அதை நாம நன்னா புரிந்து கொள்ளணும். சோ எம்பெருமானே, பகவானுக்கு அடிப்பணிய மறுக்கும் வீழ்ந்த ஆத்மாக்களிடம் இரக்கம் காட்டுவதற்காக சமுதாய தொண்டர்களான சிறந்த ஆத்மாக்கள், அதாவது ரிஷிகள், முனிகள், இவங்க எல்லாருமே இல்லையா, யோகத்தில் நிலை பெற்றவர்கள் மற்றும் தூய பக்தர்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லாமே பரமபுருஷரின் சார்பாக பூமியில் சஞ்சரிக்கின்றனர் இல்லையா? எல்லா இடத்துலயுமே கலைகளாக இருந்தால், அதாவது நாம் விதைத்த அந்த பயிரினுடைய மூல இதுவே நமக்கு கிடைக்காமல் போய்விடும். ஏனென்றால் அந்த சத்துக்கள், பயிருக்கு செல்ல வேண்டிய சத்துக்கள் எல்லாமே கலை எடுத்துக்கொண்டு அது நன்றாக வளர்ந்துவிடும். அப்போ இந்த உலகத்துல எப்படி தர்மம் என்பது அதாவது ஒரு விதை நாம விதைக்கின்றோமோ அந்த செடிக்கு ஒப்பிடப்படுகின்றோமோ, கலை என்பது அதை சுற்றி வளரக்கூடிய கலை என்பது அதர்மம் ஆகும். வெறுமனே கலையையே நம்ம அதாவது வளர விட்டுட்டோம்னா அதர்மம் இருக்கக்கூடிய இடமே நமக்கு தெரியாமல் போய்விடும் இல்லையா? அதனால எப்பவுமே நம்ம தர்மத்தின் தரப்பில் இருந்து ஆற்றக்கூடிய செயல்களில் நாம ஈடுபட வேண்டும். சோ பகவானை மையமாக வைத்துதான் நாம் அனைத்து செயல்களையுமே செய்யணும். ஸோ ஈவன் தோ கர்ம யோகம், ஞான யோகம் எல்லாமே அது பக்தியில நிறைவடைய வேண்டும். அப்பொழுதுதான் அது பூர்ணத்துவம் பெறும். அப்பொழுதுதான் அந்த சந்நியாசி யோகத்தில் நிலை பெறுகின்றான். பக்தியற்ற எந்த ஒரு பயிற்சியுமே நிறைவு கிடையாது. அது எல்லாமே நம்முடைய, அதாவது நம்ம விருப்பத்துக்கேற்றவாறு, நம்முடைய கற்பனைக்கேற்றவாறு நாம் அதை செயல்படுத்துகின்றோம். அதனால் நமக்கு எந்த நன்மையும் கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பகவானின் விருப்பங்களுக்கு கீழ்ப்படிவதுதான் ஜீவராசிகளின் இயற்கையான நிலை. எஸ், ஏனென்றால் அவர்தான் முதன்மை கட்டுப்பாட்டாளர். இஸ் a சுப்ரீம் கண்ட்ரோலர் இல்லையா? பிரிமிவல் காட். அவரிடமிருந்து தோன்றியவர்கள் தான் நாம எல்லாருமே பின்ன பகுதிகள். சோ நாம தாய் தந்தையருக்கே கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கின்றோம். இந்த பௌதிக உலகத்தில் பௌதிக பண்புகளோடு இருக்கக்கூடிய தாய் தந்தை, நாமளும் பௌதிக பண்புகளோடு தான் இந்த உடலை ஏற்றி இந்த பிரபஞ்சத்திற்கு வந்திருக்கின்றோம் இல்லையா? சோ சிறு வயது முதலே அந்த தாய் தந்தையருக்கு நாம கண்டிப்பாக நமஸ்காரங்களும் மற்றும் அதாவது மரியாதைகளும் இதெல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யறோம். அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதை ஏற்று நடக்கக்கூடியதுதான் நமக்கு வேத வாக்காகவும் நம்ம எடுத்து செல்கின்றோம் சிறு பிராயத்துல இல்லையா? நம்ம பெரியவங்களாகும்போது நம்ம அதை இது அப்பா அம்மா சொல்றது நமக்கு ஏற்றமாக இருக்கின்றதா இல்லையா என்று யோசிக்கக்கூடிய திறன் வரும். ஏன்னா அந்த ஜெனரேஷன் கேப் என்றதுனால நம்ம அந்த யோசிக்கக்கூடிய செயலை செய்கின்றோம். நன்மையா இருந்தால் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிடுறோம். சில பேர் அதையும் பிளைண்டா ஃபாலோ பண்றவங்க இன்று வரைக்கும் கூட உண்டு. தாய் தந்தையர் நமக்கு நன்மை மட்டும் தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற அந்த கான்பிடன்ஸ். சோ பௌதீக உருவத்தில் இருக்கக்கூடிய, அதாவது பௌதீக தாய் தந்தையர் இல்லையா, ஆன்மீகத்தில் இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன், அவர்தான் நம்முடைய, அதாவது விதையளிக்கக்கூடிய தந்தையே அவர்தான். சோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கும் நாம் கீழ்ப்படிவது என்பது நம்முடைய செயல் அல்லவா? இதை நாம ஏன் யோசிக்கிறது கிடையாது? ஏன் மறந்து விடுகின்றோம் இல்லையா? இப்ப அதாவது இந்த பிறவில நமக்கு கொடுத்த தாய் தந்தையருக்கே நாம அவ்வளவு பணிவிடைகள் எல்லாம் செய்யணும் என்ற மனசுல அவ்வளவு அன்பு எல்லாமே வச்சிருக்கோம் இல்லையா? கருணை, அன்பு இதெல்லாமே கலந்து இருக்கின்றது. அதே கருணை அன்பை நாம எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் ஏன் செலுத்துவது கிடையாது? ஏனென்றால் நாம அஞ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கின்றோம். சோ இந்த மாயையில் நாம சிக்கிக் கொள்ளும் பொழுது நமக்கு பகவான் யோக மாயையில் மறைக்கப்பட்டிருக்கின்றார் இல்லையா? அதனால் அவர் பக்கத்தில் நாம திரும்பி பார்ப்பது என்பது நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நமக்கு கிடைக்க பெறுவது கிடையாது. சோ அதை உணர்வதற்காக நம்ம பிரயத்தனமும் செய்வது கிடையாது. ஆனால் உண்மையில்
இந்த உண்மையை அறிந்த உயிர்வாழிகள் அனைவருமே பகவானின் தாழ் பணிகின்றனர். அவருடைய பாதங்களுக்கு திருத்தொண்டு புரிவதென்பதே முதன்மை கடமையாக ஏற்றிருக்கின்றனர். அதனால்தான் காலையில் எழுந்தவுடனே பகவானுக்கு சேவை புரிகின்றோம் இல்லையா? அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மங்களாரத்தி பார்க்கின்றோம், நரசிம்ம ஆரத்தி செய்கின்றோம், துளசி ஆரத்தி முடிக்கின்றது இல்லையா? அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுல நாம ஜபங்கள் செய்கின்றோம், வீட்டுல இருக்க பூஜை ரூம் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி இல்லையா? இதெல்லாம் நம்ம செய்யறோம். காலையில நாம யாருக்கு வந்து முதல் ப்ரையாரிட்டி கொடுக்கிறோம்? எல்லாம் வல்ல இறைவன். இன்றைய பொழுது அவருடைய கையில் தான் இல்லையா? நம்ம கையில எதுவுமே கிடையாது. நாம ஒரு எந்திராருடையனதான், அதாவது எந்திரம் தான் நாம. இந்த எந்திரத்தை உபயோகப்படுத்தி இந்த ஆத்மா இதுல குடிக்கொண்டிருக்கின்றது. இந்த எந்திரத்தினுடைய செயல்கள் எல்லாம் பக்குவமாக அமையணும்னு அவர்கிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை வைக்கணும் இல்லையா? இல்லைன்னா அது அந்த அவரை மையமாக வைத்து நாம செயல்படவில்லை என்றால் அதற்கான கர்ம பலங்களும் நம்ம அக்கௌண்ட்ல வந்து மாட்டிக்கும். அதனால கர்ம பந்தனத்திலிருந்து நாம விடுபட வேண்டும். அதற்கு பக்தியை வந்து பூர்ணமாக செலுத்த வேண்டும். அப்படின்னா பூர்ணமாக செலுத்துவது என்பது எப்படி? அனைத்து செயல்களிலுமே நாம பகவானை மையமாக வைத்து செய்யும் பொழுது அது பூர்ணத்துவத்தை பெறுகின்றது. இந்த உண்மையை நாம வந்து உணர வேண்டும். ஆனால் கடந்த கால பாவ செயல்களின் காரணத்தால் நம்முடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம பலன்களால் இந்த ஜென்மத்தில் நாம வந்து செம்மப்பட்டு இருக்கோம். அப்ப நமக்கு மறதி எனக்கூடிய அந்த தன்மையிலும் வந்து பகவானையே நாம மறந்து விடுகின்றோம் இல்லையா? ஜீவராசி பகவானுக்கு கீழ்ப்படிய மருந்து பௌதிக வாழ்வின் எல்லா துன்பங்களையுமே அனுபவிக்கின்றான் இல்லையா? ஆரம்பத்தில் அது சுகம் போன்றுதான் இருக்கும், ஆனால் அது இறுதியில் நமக்கு துன்பத்தையே விளைவிக்கக்கூடிய தன்மைகளும் நாம் எத்தனையோ சூழலில் பார்த்திருக்கின்றோம். நமக்கு வந்து ஃபியூச்சர் எப்படி நடக்கும்ன்ற அந்த விஷன் எதுவுமே நமக்கு தெரியாது. நாளை பொழுது எப்படி இருக்கும்னு நம்ம யாராவது ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒரு யூகங்கள் அசம்ஷன்ஸ் தான் நம்ம செய்ய முடியும். நாளைக்கு நான் வந்து திருப்பதி போறேன் அப்படின்னாக்கா எஸ் நான் பிளான் பண்ணிருக்கேன், டெஸ்டினேஷன் அவர் தான் வந்து நிர்ணயிப்பார். நான் திருப்பதிக்கு போகணுமா இல்லையா, அந்த திருப்பதியில தரிசனம் பெறணுமா இல்லையா அப்படின்ற எல்லாம் வல்ல இறைவன் வந்து அவர் நிர்ணயிப்பார். ஆனால் அவரிடம் நாம் பிரார்த்தனை கொள்ளும் பொழுது அதை நமக்கு அதாவது அப்ரூவலும் வந்து அவர் வழங்குகின்றார் இல்லையா? சோ நாம் அனைத்தையுமே அவரிடம் இருந்து நாம வந்து அங்கீகாரத்தை பெற வேண்டும் இல்லையா? சோ இந்த எந்த ஒரு செயலுமே அவரை மையமாக வைத்து நாம் ஆற்றும் பொழுது அந்த செயலில் வந்து எந்த தொந்தரவுகளுமே நமக்கு தொந்தரவுகளாக கூட தெரியாது. அதை நாம வந்து பக்குவமாக எடுத்து செல்லக்கூடிய மனசை நமக்கு பகவான் வழங்குவார். ஏனென்றால் நம்ம கர்ம பலன் கேற்றவாறு அந்த தொந்தரவுகளை எல்லாம் நாம வந்து ஸ்வீகரிக்க வேண்டியதாக இருக்கின்றது. நாம் ஆற்றிய கர்மங்களை நாமளே ஸ்வீகரிக்கலன்னா இப்ப யார் ஸ்வீகரிப்பாங்க இல்லையா? சோ நாம் ஆற்றிய கர்ம பலனை நாம தான் ஸ்வீகரிக்கணும். அதை நாம வந்து பகவானுடைய துணை கொண்டு நாம வந்து கடக்கிறதுக்கு வந்து சுலபமாக கடக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் ஒரு உயிர்வாழி செய்ய வேண்டிய செயல்கள். ஆனால் அதை மறந்து விடுகின்றான். ஒருவன் மாயையில் வந்து விழுந்த பிறகு அதாவது யோக மாயை பக்கம் திரும்புவது என்பது மிக மிக கடினம் இல்லையா? மாயையில் சிக்கிக்கொண்டால் மீண்டும் வந்து பகவானை பற்றி சேருவது என்பது மிக மிக கடினமானது. சோ பரம புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதை தவிர வேறு வேலை நமக்கு கிடையாது. காலையில் எழுந்த உடனே நமக்கு செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய கடமைகள் பக்தி தான் வீட்டுல இல்லையா? எந்த வீட்டுல வந்து காலையில எழுந்து இந்த பக்தி செயல் செய்கின்றோமோ அந்த வீட்டுல வந்து நிம்மதி என்பதும் வந்து வரும். பகவான் அதை கண்டிப்பாக ரட்சிப்பார் இல்லையா? சோ நம்ம கிட்ட இருக்கிறதை வந்து காப்பாற்றுவதும் அவர்தான், நம்ம கிட்ட இல்லாததையும் வழங்குவதும் அவர்தான். நம்ம கிட்ட நிம்மதி இல்லைன்னா நிம்மதியையும் பகவான் வழங்குவார் இல்லையா? நாம கேட்க வேண்டியது ஒன்றே, அவருக்கு எப்பொழுதுமே நித்தியமாக பூஜை புனஸ்காரங்கள் செய்வதற்கான பிராப்தத்தை மட்டும் பெறணும் இல்லையா? அவரை பற்றி எடுத்துரைப்பதற்கும் நமக்கு அவகாசம் கொடுக்கணும் இல்லையா? அந்த ஞானத்தை அவரை பற்றிய ஞானத்தை அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு மார்க்கத்தை அவர் வழங்கணும். இது எல்லாம் தான் நாம பகவான்கிட்ட கேட்கணும். எதை கேட்டால் நாம நன்னிலை பெறுவோமோ அத்தகையதை மட்டும்தான் பகவானிடத்தில் பிரார்த்தனைகளாக வைக்கணும். பிரார்த்தனைகள் வைக்கிறது அவரவர்களுடைய விருப்பம். ஆனால் அப்படி பிரார்த்தனை வச்சே ஆகணும்னு நினைக்கிறவங்க இப்படிப்பட்ட பிரார்த்தனைகள் தான் அவர்கள் வைக்க வேண்டும். நம்முடைய இந்த பௌதிக லாபத்திற்கான பிரார்த்தனைகளை நாம என்றைக்குமே நம்ம வைக்க கூடாது. சோ பகவானின் உன்னத அன்பு தொண்டை அது எப்படி இருக்கும்னா, அன்றாடம் தாய் தந்தையரிடம் போயிட்டு நம்ம வந்து தேவையானதெல்லாம் வாங்கி இல்லையா, வாக்குவாதம் 1 நாள் 2 நாள் தாய் தந்தையர் எல்லாம் செய்வார்கள். டெய்லி நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து திரும்ப திரும்ப அவர்களை வந்து நம்ம செய்யும் பொழுது அவர்களும் நமக்கு வந்து கண்டிப்பாக மனசு பேஜாரதான் செய்வாங்க இல்லையா? அவர்களும் வந்து திட்டுவாங்க. இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒன்றுதான். நம்ம சாதாரணமா இந்த பௌதிக கண்ணோட்டத்திலே நமக்கு இவ்வளவு விரக்தி வரும் பொழுது எம்பெருமான் எத்தனை பேருடைய அதாவது அப்ளிகேஷன்ஸை பார்த்துட்டு இருப்பார் இல்லையா?
சோ நமக்கு அதையும் வந்து வழங்குகிறார் அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய கருணாமூர்த்தியா இருக்கணும் இல்லையா? செல்வத்தை வேண்டுவோருக்கும் செல்வத்தை வழங்குகிறார் பகவான். சோ அதனால அது எல்லாமே நித்தியமற்றது என்பதை உணர வேண்டும். மீண்டும் நம்ம இந்த புவி வாழ்க்கையில் பிறப்பதற்கு ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவாகவே நாம் இருக்கின்றோம். வேற எந்த செயலிலும் கிட்டத்தட்ட பரமனின் விருப்பத்திற்கு எதிரான ஒரு செயலாகும். அதாவது உன்னத அன்பை தவிர எல்லாமே வந்து பிசினஸ் டீலிங்ஸ் தான். அது தேவர்களிடத்தில் மாத்திரம் கிடையாது, பகவானிடத்திலும் நம்ம வைக்க கூடாது இல்லையா? பலநோக்கு கர்மம், கர்ம காண்டா இல்லையா? கற்பனை பிலாசபிக்கல் ஸ்பெகுலேஷன், கற்பனை தத்துவம். ஸோ பக்தி இருக்காது அவங்களுக்கு. அவங்களுடைய புத்தி கூர்மையை வந்து இப்படியெல்லாம் இருக்கும்னு வந்து யூகங்கள் அமைப்பார்கள், ஹைப்போத்திக்கல் வியூ. அதாவது நம்ம வந்து இந்த இதுல பார்க்கறோம்ல, பிரத்யக்ஷ அனுமன் பிரமான் சொல்றோம் இல்லையா, அந்த நிலையில். மற்றும் தியான மார்க்கம், அதாவது தியான பயிற்சிகளை எல்லாராலுமே வந்து வெற்றி கொள்ள முடியாது இல்லையா? ஸோ எத்தனை பேரால மனசை வந்து ஒருநிலைப்படுத்த முடியும்? கண்டிப்பா முடியாது. ஆனா செயல்பட்டு கொண்டே நம்மளால பக்தியில வந்து நிலை பெற முடியும் இல்லையா? நாம் ஆற்றக்கூடிய கடமைகளில் அனைத்திலுமே பகவானை நினைத்து கொண்டு நாம் ஆற்றினோம் என்றால் அந்த செயல்கள் அனைத்துமே பௌதிகமா இருந்தாலும் அதுவும் வந்து நல்ல நிலைமையில வந்து நிறைவு பெறும். ஸோ எப்பவுமே வித்தவுட் காட் சென்ட்ரிக் நாம் எந்த செயல் செய்தாலுமே அது வந்து முழுமை அடையாது. அது அத்தகைய செயல்கள் வந்து என்றைக்குமே மேன்மையும் ஆகாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அனைத்தும் கிட்டத்தட்ட பகவானுக்கு அடிபணிய மறுக்கும் சுபாவங்கள் தான் இல்லையா? அதாவது இந்த தர்க்கம் எல்லாம் நாம் நிறைய பார்த்திருக்கோம். அவங்களுடைய தத்துவங்கள் ரைட்டுன்னு வாதிக்கக்கூடியவங்களும் உண்டு. ஸோ காட் சென்ட்ரிக்கா நாம பேச ஆரம்பிச்சா அது வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்போக்கம். எங்கேயும் இருக்கா அவன் கடவுள், காட்டு அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்பாங்க அவங்கள நம்மள இல்லையா? சோ நம்ம வந்து அவனுக்கு அந்த தகுதி இருக்கா இல்லையா பார்ப்பதற்கு, நாம அதை காட்ட நினைச்சா கூட அவனுக்கு அந்த தகுதி இருக்கான்றது வந்து இட்ஸ் எ வெரி பிக் கொஸ்டின் மார்க் இல்லையா? முதலில் கடவுளை பார்ப்பதற்கு நாம குவாலிஃபிகேஷன் இருக்கு. அந்த குவாலிஃபிகேஷன் எல்லாமே நம்ம மீட் பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் கடவுள் வந்து அவருடைய ரூபத்தை காட்டணும்னாலும் நடக்கும். நாம் எந்த அளவுக்கு அந்த பக்தியில நிலை பெறுகின்றோமோ பகவான் அவருடைய அந்த இதுல வந்து நமக்கு காட்சி அளிப்பார். கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் அதற்கு நாம் அந்த பக்குவ நிலையை அடைந்திருக்க வேண்டும். இத்தகைய விரோதமான செயல்களில் ஈடுபட்டுள்ள எந்த ஜீவராசியும் பகவானின் உத்தரப்படி செயற்படும் ஜட இயற்கை சட்டங்களால் தண்டிக்கப்பட வேண்டியவனான். தண்டனை என்பதுதான் நம்முடைய கர்ம பலனை. பகவான் தண்டிக்கிறது கிடையாது நமக்கு. ஆனா நாம ஆற்றிருக்கக்கூடிய கர்ம பலனை நமக்கு தண்டனையாக அமைந்து விடும். அவர் ரட்சணை என்பது நமக்கு வந்து அந்த எப்ப நம்பிக்கை இல்லையோ அது வரைக்கும் அவர் வந்து வெயிட் பண்ணியிருந்தா இருப்பார் இல்லையா? உள்ளுக்குள்ள அவர் சாட்சி தானே நம்ம கிட்ட உட்கார்ந்து இருக்கிறது. சோ நாம அவர்கிட்ட பாதங்களில் வந்து படியாத வரைக்கும் நம்ம வந்து நம்ம கர்ம பலன் நாமே மேன்மையானவர்கள், ஐ எம் த டூயர், ஐ எம் கிரேட் அப்படின்னு நினைச்சுட்டு செய்யும் பொழுது எஸ் யூ ஆர் ஒன்லி கிரேட், நீயே அதை வந்து செயல்படுத்துன்னு பகவான் அதுக்கும் வந்து உத்தரவு கொடுத்துருவார். அவர் எதுவுமே வந்து ஆப்போசிட்டா செய்யறது கிடையாது. எஸ் நீ எதை விருப்பம் கொள்கின்றாயே நீ அதையே பிராப்தமாக பெறுன்னு தான் பகவான் கொடுக்கிறார். சோ நம்ம யாருமே வந்து பகவானை நிந்திக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு குவாலிஃபிகேஷனே கிடையாது, தகுதியே கிடையாது நமக்கு. ஏன்னா நாம் எல்லாமே ஆசைகள் கொள்வது எல்லாம் நாம தான் இல்லையா? சோ ஆசைப்படுவதும் நாம். அதுக்கப்புறம் பழி எதுக்கு பகவான் மேல போடணும் இல்லையா? எவ்வாறு நாம வந்து நம்ம செயலை வந்து மாற்றி அமைக்கணும்ன்றது வந்து நாம அந்த ஞானத்தை பெறணும் இல்லையா? எப்படி ஏற்றினால் நாம கர்ம பந்தனத்திலிருந்து வெளிப்படுவோன்றதையும் உணரணும். அதை உணராமல் எல்லா பழியுமே பிளைண்டா வந்து எதுக்கு பகவான் எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம நினைப்போம். கஷ்டத்தை அவர் என்றைக்கும் வழங்குவது கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நாம புரிஞ்சுக்கணும். அவர் ஒரு தாய் ரூபத்தில் இருப்பவர். தாய் என்றைக்காவது தன் பிள்ளைகளுக்கு வந்து கஷ்டத்தை வழங்குவாளா? கண்டிப்பா கிடையாது. ரட்சிக்கக்கூடிய அந்த மனப்பான்மையோட தான் அவருடைய செயலே அமைந்திருக்கும். அதே மாதிரிதான் பகவானும். ஆனால் தாயிடத்தில் செல்லாத மக்களுக்கு அப்படி எவ்வாறு அந்த ரட்சணை கிடைக்கும் இல்லையா? கண்டிப்பாக கிடைப்பதில்லை. அவருடைய திருஷ்டிக்கே நம்ம போகணும்னு நினைக்காதப்போ அவசியமே இல்லை என்று நினைக்கும் பொழுது அப்ப நம்மளால வந்து அவரிடத்திலிருந்து அருள் பாலிக்க முடியாது. சோ நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிளே எடுத்துட்டா கூட ஒரு ஃப்ரெண்ட் உங்ககிட்ட வந்து உதவி கேட்டாதான் நீங்க செய்ய முடியும். நீங்களா வாலண்டியரா வந்து எஸ் நான் உதவி புரிகிறேன்னு ஒரு வாட்டி சொல்லுவீங்க, அவர் பதிலே சொல்லியிருக்க மாட்டார். எப்படி வாங்கிக்கிறதுன்னு உட்காந்துருப்பார் இல்லையா? அதுக்காக நீங்க 4 வாட்டி சொன்னா கூட வரல, நான் 5வது வாட்டி நீங்க போய் சொல்வீங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டீங்க இல்லையா? சோ அது அவருடைய நிலை. சில பேருக்கு அந்த ஈகோ என்பது இருக்கும் இல்லையா? அதை விட்டு கொடுக்க முடியாது. சோ நமக்கு வந்து மானம் அவமானம் இதெல்லாம் புடிச்சுட்டு உட்காந்துருப்போம். சோ இத்தனையுமே வந்து ஒருத்தர் வந்து நமக்கு அன்பாக வந்து இதை செய்கின்றேன் என்று சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கு. நான் எதுக்கு அவன்கிட்ட வாங்கணும் அப்படின்ற நாம கீழ் படிந்துட்டோமா, நம்ம கேவலம் ஆயிட்டோமா, இப்படி எல்லாம் நம்ம நிறைய
விதங்களை நம்ம யோசிப்போம் இல்லையா? அதுதான் மனித இயல்பே இந்த பிரபஞ்சத்தில். சோ அதனால பகவானுடைய உத்தரவுப்படி செயற்படும் எல்லா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உத்தரவுப்படி செயற்படும். நாம் என்னதான் பௌதிகத்துல வந்து இருந்து கொண்டு பகவானையே மறந்துட்டு நான் தான் செயல்படுகின்றேன் என்று நினைத்து கொண்டு செய்தாலும் உள்ளுக்குள்ள அவருடைய பர்மிஷன் இல்லாம அதையும் நம்மளால செய்ய முடியாது இல்லையா? அவருடைய உத்தரவு பிரகாரம் தான் நீ பௌதிக எண்ணத்தோடு தான் செயல்படுகின்றாயா, எஸ் போ அப்படின்னு அவரும் வந்து உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் நம்மளால அந்த செயலில் வந்து ஈடுபட முடியும் இல்லையா? அதுவே அது அந்த உயிர் வாழிக்கு மிகப்பெரிய தண்டனை. ஏனென்றால் அதனுடைய விளைவுகள் வந்து அவனால வந்து பேலன்ஸ் பண்ணிக்க முடியாத சுச்சுவேஷனை உருவாக்கும் இல்லையா? எப்பொழுதெல்லாம் நான் தான் இந்த செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன், நான் தான் இதை செய்கின்றேன், நான் தான் இந்த பக்தி செய்கின்றேன், நான் தான் இந்த செயலில் என்னுடைய பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இல்லையா, எனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளில் நான் தான் செய்கின்றேன், எல்லாம் என்னால் செய்யப்பட்டது அப்படிங்களான்னு யார் ஒருத்தர் நினைக்கின்றார்களோ அந்த அந்த செயல்களுடைய விளைவுகள் மொத்தமும் அவருடைய அக்கௌண்ட்ல தான் இருக்கும், எங்கேயுமே போகாது. அது பாவமா இருந்தாலும் சரி, புண்ணியமா இருந்தாலும் சரி. புண்ணியமா இருந்தா மேல் இருக்கக்கூடிய சொர்க்கலோகத்திற்கு சென்று அனுபவித்து விட்டு மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு வருவார்கள். அதே பாவமா இருந்தா கீழே இருக்கக்கூடிய நரக உலகங்களுக்கோ கீழ் உலகங்களுக்கோ அவர்கள் வந்து நிரந்தரமாக தள்ளிவிடப்படுகின்றார்கள். இல்லை என்றால் பேலன்ஸ்டா இருந்தாக்கா பலநோக்கு கர்மங்கள் அப்படிப்பட்ட செயல்களாக இருந்தால் மீண்டும் வந்து அந்த பலநோக்கு கர்மங்கள் இருக்கக்கூடிய சிமிலரா இருக்கக்கூடிய அத்தகைய தாய் தந்தையருடைய அந்த குடும்பத்தில் வந்து பிறவி என்பது ஏற்படுகின்றது. அதனால நாம ஆற்றக்கூடிய கடமைகள் அது எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை ஒரு க்ஷணம் நாம கண்டிப்பா யோசிக்கணும். கர்மங்களை தவிர்க்க முடியாது, கர்மங்கள் செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை புரிந்து அறிந்து செயல்பட வேண்டும். ஓகே, சோ இரக்கம், பகவானின் தூய பக்தர்கள் இழிவடைந்த ஆத்மாக்களிடம் இரக்கம் கொண்டிருப்பதால், எஸ், சோ எங்கேயோ ஒரு குரு, ஒரு ஆச்சாரியா தோன்றி இங்க இருக்கக்கூடிய ஏதாவது நித்திய பக்தர்களாக தவறி விழுந்த இந்த ஆத்மாக்களை வந்து கரை சேர்க்கணும்ட்டு அவங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உழைப்பு என்று கூட சொல்லலாம். அவங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றுமே வந்து இந்த மனித சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் வந்து வித்திடுகிறார்கள். எக்ஸாம்பிள் நம்ம சைத்தன்ய மகாபிரபு இல்லையா, சங்கீர்த்தன இயக்கத்தை. சோ சங்கீர்த்தன இயக்கத்தை அவர்தான் கொண்டு வந்தார் இல்லையா? சோ வெறுமனே பகவானுடைய புனித நாமங்கள் ஒன்றே இந்த பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு வந்து மோட்சத்தை வழங்க வல்லது. அவரை புகழாரங்கள் செய்வதால் மட்டுமே நாம வந்து இந்த பாவக்கடலிலிருந்து நம்மளால வெளியேற முடியும் என்பதை எல்லாம் அவர் எடுத்துரைத்தார். அதேதான் அதை பின்பற்றி வந்த ஆச்சாரியார்களும் செய்து வந்தார்கள். நம்ம ஸ்ரீல பிரபுபாதாவும் அந்த இயக்கத்தை தான் வந்து அதாவது உலகளவுல வந்து நிறுவியிருக்கின்றார் இல்லையா? சோ எல்லா இடங்களிலுமே இஸ்கான் இல்லாத இடம் கிடையாது. இப்போ அத்தகைய நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. சோ அப்படிப்பட்ட தூய பக்தர்கள் வந்து இந்த நம்மள மாதிரி இருக்கக்கூடிய அந்த இழிவடைந்த ஆத்மாக்கள் இல்லையா, நமக்கு கூட இந்த பகவத்கீதை வந்து அதாவது படிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்த பிறகுதான் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கலனாக்கா நாமளும் வந்து இன்னும் இந்த பாவக்கடல்ல உழண்டு கொண்டுதான் இருந்திருப்போம். உண்மை எது, நாம் இருக்கக்கூடியது இந்த மிருத்திலோகம், அதாவது துக்காலயம், அசாஸ்வதம் எதுவுமே நமக்கு தெரிஞ்சிருக்காது இல்லையா? அவர்களை பரமபதம் அடைய செய்வதற்காக இல்லையா நாம் எல்லாரும் இழிவடைந்து, அதாவது ஃபாலபிள் சோல்ஸ் இல்லையா, ஃபாலன் சோல்ஸ், நம்ம எல்லாரும் தவறி விழுந்தாச்சு, நம்மள எல்லாரையும் கரை சேர்க்கணும் இல்லையா? சோ அவர்களை பரமபதம் அடைய செய்வதற்காக பகவானை பற்றிய செய்தி எடுத்துக்கொண்டு உலகம் முழுவதும் பிரயாணம் செய்கின்றனர் அத்தகைய தூய பக்தர்கள். எனவே புறச்சக்தியின் வசியத்தால், அதாவது பகிரங்க சக்தியினுடைய வசியத்தால், அதாவது தடுமாற்றம் அடைந்துள்ள நம்ம எல்லாருமே தடுமாற்றம் அடைகின்றோம் ஒரு சில சமயத்துல இல்லையா? எது சுலபமா இருக்கோ அதுல போய் நம்ம வந்து செயல்பட்டு விடுகின்றோம். சில சமயங்களை நம்மளால முடியறது கிடையாது. சோ அவ்வளவு கடினமான ஒரு செயலை வந்து ஏற்று நடக்கணும்ன்ற அந்த மன உறுதி நம்ம கிட்ட இருக்கிறதில்ல. அப்ப நாம வந்து நம்ம அதுல இருந்து தூரமாக விலக்கப்படுகின்றோம் இல்லையா? டீவியேஷன். மேலும் சாதாரண மனிதன் இத்தகைய தூய பக்தரின் சகவாசத்தையும் தேடிக்கொள்ள வேண்டும். அதாவது ஒரு குரு ஆச்சாரியாவுடைய சகவாசத்தை வந்து அவர்கள் தேடிக்கொள்ள வேண்டும். எல்லாரையும் இப்ப வந்து திருப்பி சொல்லணும். தத் சாது வர்யாதிஷ வர்த்தம சம் நகஹ. எஸ், வாசிங்க எல்லாரும். சம்ராதிதோ பகவான் ஏன பும்சாம் ஹ்ருதிசிதோ யச்சதி பக்தி பூதே ஞானம் சா தத்வாதிகமம் புராணம்
ஞானம் புராணம். நைஸ். எஸ், தேங்க் யூ மாதாஜி. பிரேமா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தத் சாது வர்யாதிச்ச வர்ம சம்னக சம்ராதிதோ பகவான் ஏன பும்சாம் ஹிருதி ஸ்திதோ யச்சதி பக்தி பூத்தே ஞானம் ச தத்வாதிகமம் புராணம். தத் எனவே சாது வர்ய முனிவர்களில் சிறந்தவரே, ஆதிச்ச தயவு செய்து உபதேசியுங்கள், பத்ம வழியை, சம் மங்களகரமான, நகக எங்களுக்கு, சம்ராதித்தக பக்குவமாக சேவை செய்ததால், பகவான் பரமபுருஷர், ஏன எதனால், பும்சாம் ஜீவராசியின், ஹிருதி ஸ்திதக இதயத்தில் வசிக்கும், யச்சதி அளிக்கிறார், பக்தி பூத்தே தூய பக்தருக்கு, ஞானம் ஞானத்தை, ச அந்த, தத்துவ உண்மை, அதிகமம் எதனால் ஒருவர் கற்றுக்கொள்கிறாரோ, புராணம் அதிகாரம் பூர்வமானது, பழமையானது. மொழிபெயர்ப்பு. எனவே மாமுனிவரே, பகவான் உன்னதமான பக்தி தொண்டை பற்றி எனக்கு உபதேசிக்க வேண்டுகிறேன். இதனால் பகவான் திருப்தியடைந்து பக்தி தொண்டு முறையினால் தூய்மை அடைந்துள்ளவர்களுக்கு மட்டுமே உபதேசிக்க வேண்டும் என்ற வேத கொள்கைகளுக்கேற்ப எல்லோருடைய இதயத்திலும் உள்ள பகவான் என் இதயத்தில் இருந்து கொண்டே பரம சத்தியத்தை பற்றிய அறிவை புகட்டட்டும். பொருளுரை. முதல் காண்டத்தில் முன்பே விளக்கப்பட்டது போல் இரண்டற்ற ஒருவரான பரம சத்தியம் சாதகனின் திறமைக்கேற்ப 3 நிலைகளில் உணரப்படுகிறார். தூய பகவத் பக்தர் மிக திறமை வாய்ந்த ஆன்மீகியாவார். இவரிடம் பலநோக்கு கர்மம் அல்லது தத்துவ கற்பனை ஆகியவற்றின் களங்கம் சிறிதும் இல்லை. பக்தி தொண்டினால் மட்டுமே கருமம், ஞானம் மற்றும் யோகம் போன்ற எல்லா பௌதிக திரைகளிலிருந்தும் ஒருவரது இதயம் முற்றிலும் தூய்மை அடைகிறது. இவ்வாறு தூய்மை அடைந்த நிலையில் உள்ள பக்தனுக்கு மட்டுமே பகவான் தன்னுடைய இதயத்தில் இருந்து கொண்டு பரமபதத்தை அடைவதற்குரிய உபதேசத்தை அவனுக்கு அளிக்கிறார். இதை பகவத்கீதை 10.10 உறுதி செய்கிறது. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம். பக்தனின் பக்தி தொண்டில் திருப்தி அடையும் பொழுதுதான் பகவான் பக்தனுக்கு அறிவை புகட்டுகிறார். இவ்வாறுதான் அர்ஜுனனும் உத்தவரும் அறிவை பெற்றனர். ஞானிகளும் யோகிகளும் கர்மிகளும் பகவானின் இந்த நேரடியான உதவியை எதிர்பார்க்க முடியாது. அவர்களால் உன்னத அன்பு தொண்டின் மூலமாக பகவானை திருப்திப்படுத்த முடியவில்லை. இத்தகைய பகவத் தொண்டில் அவர்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. வைதி பக்தி முறை, அதாவது வரையறுக்கப்பட்ட சட்டத்திட்டங்களை பின்பற்றி செய்யப்படும் பக்தி தொண்டு முறை வேத சாஸ்திரங்களால் நிர்ணயிக்கப்பட்டதும் சிறந்த ஆச்சாரியார்களால் உறுதிப்படுத்தப்பட்டதும் ஆகும். இப்பயிற்சியானது ராக பக்தி நிலையில் பகவான் சைத்திய குருவாக உள்ளிருந்து பக்தனுக்கு வழிகாட்டுகிறார். பக்தர்களை தவிர மற்ற எல்லா ஆன்மீகிகளும் தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் இடையில் வேறுபாட்டை காண்பதில்லை. ஏனெனில் தனிப்பட்ட உணர்வும் மேலான உணர்வும் ஒன்றே என்று அவர்கள் தவறாக கணக்கிடுகின்றனர். பக்தர் அல்லாதவர்களால் போடப்படும் இத்தகைய தப்பு கணக்கு உள்ளிருந்து வழிகாட்டலை பெற அவர்களை தகுதியற்றவர்கள் ஆக்கிவிடுகிறது. இவ்வாறாக பகவானின் நேரடியான ஒத்துழைப்பை அவர்கள் இழந்து விடுகின்றனர். பற்பல பிறவிகளுக்கு பின் பகவான் வழிபடத்தக்கவர் என்பதையும் பக்தன் ஒரே சமயத்தில் பகவானுடன் ஒன்றுபட்டவனாகவும் வேறானவனாகவும் இருக்கிறான் என்பதையும் உணரும் பொழுது மட்டுமே ஓர் அத்வைத்தியால் பகவான் வாசுதேவனிடம் சரணடைய முடியும். இந்நிலையிலிருந்துதான் தூய பக்தி தொண்டு துவங்குகிறது. தவறான வழியில் செல்லும் அத்வைத்தி ஏற்றுக்கொண்டுள்ள பரபிரம்மத்தை அறியும் முறை மிக கடினமானதாகும். ஆனால் பரபிரம்மத்தை அறிவதற்குரிய பக்தனின் வழி பக்தி தொண்டால் திருப்தி அடையும் பகவானிடமிருந்து நேரடியாக வருகிறது. எதனால் பகவானை திருப்திப்படுத்த முடியுமோ அந்த பக்தி மார்க்கத்தை பற்றி விவரிக்கும்படி மைத்ரேயரிடம் விதுரர் ஆரம்ப சாதகர்களின் சார்பாக கேட்டுக்கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப விதுரருடைய கேள்விகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அவர் மைத்ரேய ரிஷியிடம் கேட்டுக்கொள்கின்றார். இதெல்லாம் எனக்கு எடுத்துரைக்கணும்ன்றத
தத் சாது பரியாதிஷ வர்த்தமஹ சம்நஹ சம்ராதிதோ பகவான் ஏன பும்சாம் ருதி சதிதோ யச்சதி பக்தி பூதே ஞானம் ச தத்வாதிகமம் புராணம். அதாவது தத் எனவே, சாது வரிய முனிவர்களில் சிறந்தவரே, அதாவது மைத்ரேய ரிஷியை வந்து விதுரர் வந்து இவ்வாறு வர்ணிக்கின்றார். ஆதிச தயவு செய்து உபதேசிங்கள், வர்த்தம வழியை, சம் மங்களகரமான, நா எங்களுக்கு, ஹம்ஸ்ராதித பக்குவமாக சேவை செய்ததால், பகவான் பரமபுருஷர் ஏன எதனால், பும்சாம் ஜீவராசிகள், ருதிசிதக இதயத்தில் வசிக்கும், எச்சித அளிக்கிறார், பக்த பூதே தூய பக்தர்களுக்கு, ஞானம் ஞானத்தை, சா அந்தக தத்துவ உண்மை, அதிகமம் எதனால் ஒருவர் கற்றுக்கொள்கிறாரோ, புராணம் அதிகாரபூர்வமானது, பழமையானது. புராணம் என்றாலே வந்து அதாவது பழமையானது தான் பேசிக்கலி. ஸோ ஆத்தென்டிக்கா பழமையானது எப்பொழுதுமே அதற்கும் வந்து அங்கீகாரம் என்பது உண்டு இல்லையா? எனவே மாமுனிவரே, இப்ப வந்து விதுரர் வந்து மைத்திரியரை பார்த்து எடுத்துரைக்கின்றார். பகவானின் உன்னதமான பக்தி தொண்டை பற்றி எனக்கு உபதேசிக்க வேண்டுகின்றேன். அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? அவருக்கு வந்து திருப்பணி செய்யறதை பற்றி எனக்கு எடுத்துரையுங்கள், எல்லாம் வல்ல இறைவனுக்கு. இதனால் பகவான் திருப்தி அடைந்து பக்தி கொண்டு பக்தி தொண்டு முறையினால் தூய்மை அடைந்துள்ள அவர்களுக்கு மட்டுமே உபதேசிக்க வேண்டும் என்ற வேத கொள்கைகளுக்கேற்ப எல்லோருடைய இதயத்திலும் உள்ள பகவான் என் இதயத்தில் இருந்து கொண்டே பரம சத்தியத்தை பற்றியான அறிவை புகட்டட்டும். எஸ், நம்ம பகவான்கிட்ட பிரார்த்திக்கும் பொழுது விதுரர் எவ்வளவு அற்புதமாக பிரார்த்தனை செய்திருக்கிறார். நல்லவைகள் மட்டுமே நம்ம மனசுல நிலை நிற்க வேண்டும் என்று பகவான்கிட்ட பிரார்த்திக்கணும் இல்லையா? இல்லைன்னா இந்த கல்மிஷங்கள் எல்லாம் வந்து அதன் தரப்பில் நாம வந்து ஈர்க்கப்பட்டு விடுகின்றோம் இல்லையா? பேராசை, பொறாமை, அதுக்கப்புறம் வந்து கோபம், இத்தகைய நிலைகள் எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலக வேண்டும். ஆனா அதை விலகணும்னு அதை போக்கஸ் பண்ண வேண்டாம். நல்லவைகளை மட்டுமே பகவான் நம்ம ஹிருதயத்துல வந்து நிச்சயப்படுத்தட்டும்ன்ற பிரார்த்தனைகள் நம்ம கண்டிப்பா செய்யணும். அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்றது எல்லாமே வந்து தூரமாக விலக ஆரம்பிக்கும். அதே போன்றுதான் இந்த இடத்துல வந்து அதாவது விதுரர் வந்து அவர் எடுத்துரைக்க போகின்றார் பரம சத்தியத்தை பற்றி இல்லையா? பரா என்றால் நித்தியமானவர் இல்லையா? அவரை பற்றிய உண்மையை வந்து இந்த இடத்துல வந்து மைத்ரேயர் வந்து எடுத்துரைக்க போகின்றார். அவர் எடுத்துரைக்கக்கூடிய அனைத்துமே தன்னுடைய ஹிருதயத்துல வந்து தங்கணும், தன்னுடைய மனதில் வந்து தங்கணும் அப்படின்றது வந்து பிரார்த்தனைகள் வைக்கின்றார் விதுரர். சோ அப்படிப்பட்ட ஒரு சப்மிசிவான, அதாவது அடக்கத்தோடு தான் நம்ம பகவான்கிட்ட வந்து அருளை கேட்கணும். அகங்காரத்தோடு கேட்டால் அது வந்து அகங்காரத்தோட நம்ம பௌதீகத்துல யார்கிட்டயாவது பேசினாலே அடுத்தது நம்ம காசா இருந்தாலே வரவாது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தன்மைதான் இப்ப இருக்கக்கூடிய இயல்பு. அகங்காரத்தை நாம கண்டிப்பாக விட்டொழிக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒரு செயல். நம்ம கிட்ட அகங்காரம் நம்ம கிட்ட இருந்து போனாலே மிச்சம் எல்லாம் தானா வந்து சேரும். பகவானின் உன்னதமான பக்தி தொண்டை பற்றி எனக்கு உபதேசிக்க வேண்டுகின்றேன். சோ பகவானுக்கு எவ்வாறெல்லாம் பக்தி தொண்டு புரிவதை என்று மைத்ரேய ரிஷரிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விதுரர் வந்து கேட்கின்றார். இதனால் பகவான் திருப்தி அடைந்து இல்லையா, அதாவது பக்தி தொண்டு முறையினால் தூய்மை அடைந்துள்ளவர்களுக்கு மட்டுமே உபதேசிக்க வேண்டும் என்ற வேத கொள்கைகளுக்கு ஏற்ப எல்லோருடைய இதயத்திலும் உள்ள பகவான் என் இதயத்தில் இருந்து கொண்டே பரம சத்தியத்தை பற்றிய அறிவை வந்து அவரே புகட்டட்டும். மைத்ரேயர் வந்து சொன்னா கூட நம்ம மனசுல எவ்வளவு ஆழம் பதியும்ன்றது நமக்கு கேரண்டி கிடையாது இல்லையா? நாம் எல்லாரோட பாகவதம் கிளாஸ் வந்து கேட்டுட்டே இருக்கோம். சோ கேட்டுட்டே இருந்தாலும் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி சொன்னது நம்மளால இப்ப திருப்பி ரீகலெக்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஆனா கான்செப்ட் எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கும். போய் ஒரு வாட்டி புரட்டி பார்த்தா நம்மளால சொல்ல முடியும், ஆனா டக்குன்னு சொல்ல முடியாது. அந்த காலகட்டங்கள்ல வந்து மெமரி நல்லா இருந்தது, நமக்கு மெமரி வந்து ப்ராப்ளம் இல்லையா? சோ அதுவே ஒரு பெரிய குறை. ஞாபக சக்தி மறதி இதோடு கொண்டதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயற்கையினுடைய சட்டமே. அதனால நம்ம எல்லாவற்றையுமே ஞாபகத்தில் கொள்ள முடியாது. சோ முதல் காண்டத்தில் முன்பே விளக்கப்பட்டது போல ஃபர்ஸ்ட் கேண்டோல இதை பத்தி முன்னரே சொல்லப்பட்டதாக இந்த இதுல வந்து இந்த பொருளுரையில சொல்லப்பட்டிருக்கு. இரண்டரை ஒருவரான பரமசத்தியம், அதாவது அச்சிந்திய பேத அபேத தத்துவம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? அவரும் நாம எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா பின்ன பகுதிகள், பகவானிலிருந்து தோன்றியது. குவாலிட்டி வைஸ் நாம வந்து பகவானுக்கு ஒத்தானவர்கள் தான். ஆனால் நாம அணு ஆத்மா, அவர் விபு ஆத்மா, அளவிட முடியாத ஆற்றலை கொண்டவர் இல்லையா? அதனால அதை வந்து நம்ம இந்த புறன் கண்களால வந்து நம்மளால மெஷர் பண்ண முடியாது. அதனால இரண்டரை, அதாவது அவருடைய பரமாத்மா சொரூபமும் உடலும்
அதாவது இரண்டற்ற ஒருவரான பரமசத்தியம் என்பது அதுதான் வந்து விளக்கம். அதுக்கு சாதகனின் திறமைக்கேற்ப இல்லையா, நம்ம எந்த அளவுக்கு வந்து பக்தி கொள்கின்றோமோ முழுமையான மனதோட அதற்கேற்ப 3 நிலைகளில் உணரப்படுகின்றார் இல்லையா. சூரிய பிரகாசம், சூரிய வட்டம் மற்றும் சூரிய கிரகம் இல்லையா. ஒன்று வந்து சத்து, ரெண்டாவது வந்து சச்சித், அதுக்கப்புறம் சச்சித் மற்றும் ஆனந்த நிலை இல்லையா. சோ இந்த 3 நிலைகளை நாம பார்த்திருக்கோம் செகண்ட் சாப்டர் செகண்ட் ஸ்லோகத்திலேயே. சோ தூய பக்தர் மிக திறமை வாய்ந்த ஆன்மீகி ஆவார். அவர் வந்து அந்த இரண்டு கையிலுடைய சாமசுந்தர ரூபத்தின் மீதுதான் அவருடைய பக்தி என்பது நிலை பெற்றிருக்கும். இவரிடம் பலநோக்கு கர்மம் ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் அது இருக்காது. மற்றும் தத்துவ கற்பனையால அவன் எதையும் பேச மாட்டான். ஆகியவற்றின் கலங்கம் வந்து சிறிதுமே இருக்காது. அதுதான் தூய பக்தருடைய குவாலிட்டி இல்லையா. பக்தி தொண்டினால் வந்து மட்டுமே கர்மம் மற்றும் ஞானம் மற்றும் யோகம் போன்ற எல்லா திரைகளிலிருந்தும் ஒருவரது இதயம் முற்றிலும் தூய்மை அடைகின்றது. சோ கர்ம பலன் மற்றும் வந்து ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதால் நமக்கு ஏற்படக்கூடிய, அதாவது நாம எப்படி நம்முடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகின்றோம் இல்லையா ஒரு செயலில், அது எல்லாமே கர்ம பலன் தான். நம்ம சோ இது எல்லாமே யோகி ஆகும் பொழுது நாம என்ன உணர்வுகளோடு அந்த யோகத்தை பயில்கின்றோம் இல்லையா, அதுல அஃபென்ஸையும் இருக்கும். அப்படிப்பட்ட இதுல இருந்து நாம் ரட்சித்து கொள்ள வேண்டும் இல்லையா. ஆனா அதை வந்து பக்தி தொண்டில நாம் ஈடுபடும் பொழுது இதை பத்திலாம் நாம் எதையுமே யோசிக்க வேண்டியதே இல்லை. முழுமையாக நாம பக்தி தொண்டில ஈடுபடவும் முடியும். சோ பரமபதத்தை அடைவதற்குரிய உபதேசத்தை ஒருவர் வந்து அளிக்கிறார், அவனுக்கு அளிக்கிறார், அதாவது அவருடைய குரு ஆச்சாரியா இல்லையா. இந்த பகவத்கீதை இந்த சதுர்ஸ்லோகி இல்லையா 10.8 இருந்து 10.11 வந்து 4 ஸ்லோகங்கள் வந்து சதுர்ஸ்லோகி. எவ்வாறு நம்ம பாகவதத்துல சதுர்ஸ்லோகி பார்த்தோம் இல்லையா, அதாவது 2.9.33 இருந்து 36 4 ஸ்லோகங்களை நாம படிச்சோமோ அதே மாதிரிதான் பகவத்கீதையிலையும் வந்து சதுர்ஸ்லோகி 10.8 இருந்து 10.11 வரைக்கும். தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் இல்லையா. அதாவது நம்ம வந்து அதுக்கு என்ன மீனிங் எனக்கா, தோஸ் ஹூ கான்ஸ்டன்ட்லி டிவோட்டட், அதாவது பகவானுக்கு யார் ஒருவர் வந்து பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்கிறார்களோ அவர்களுக்கு வந்து பகவான் வந்து ஐ கிவ் த அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கிறார், அவங்களுக்கு வந்து ஞானத்தை வழங்குகிறார். தன்னை அடைவதற்கான ஞானத்தை, அந்த அறிவை வந்து பகவானே உள்ளுக்குள்ள இருந்து புகட்டுகின்றார். அதுதான் அந்த மீனிங் ஆக்சுவலி. தேஷாம் சதத யுக்தா அப்படின்னா யோகத்தில் நிலை பெற்றார். பஜதாம் அப்படின்னா நாம வந்து பக்தி கொள்றது. ஆக்சுவலி பக்தனின் பக்தி தொண்டில் திருப்தி அடையும் பொழுதுதான் பகவான் அவனுக்கு வந்து அறிவை புகட்டுவார். சோ அவனுக்கு என்ன ஞானத்தை கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக பகவான் வழங்குகிறார். இவ்வாறுதான் அர்ஜுனனும் சரி உத்தவரும் சரி அறிவை பெற்றனர் பகவானிடத்தில். பேசிக்கலி அவங்களுக்கு அந்த சப்மிசிவான குவாலிட்டி இல்லையா, அடக்கத்தோடு இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டி என்பது இருந்தது. தெய்வாம்சம் பொருந்திய குவாலிட்டிஸ் இருந்தது அவங்களுக்கு. அதனால அவர்கள் வந்து பரம ஞானத்தை வந்து அடைந்தார்கள். ஞானிகளும் யோகிகளும் கர்மிகளும் பகவானின் இந்த நேரடியான உதவியை எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் அவங்களுடைய யோக பயிற்சிகள்ல வந்து பக்தி யோகத்துல வந்து நிறைவு பெற்றால் மட்டுமே இதையெல்லாம் அவர்களால வந்து அனுபவிக்க முடியும். இல்லை என்றால் வெறுமனே தியான பயிற்சிகள் இல்லையா, வெறுமனே நம்ம கர்மத்தை வந்து நிஷ்காம கர்ம யோகத்தில் செயல்படுது. அதனால வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு பலன்தான் பெற முடியும். முழுமையான பலனை நாம என்றைக்குமே பெற முடியாது. அவர்களால் உன்னத அன்பு தொண்டின் மூலமாக வந்து, ஏன்னா அதெல்லாம் பார்சியல் ரியலைசேஷன். பகவானை வந்து முழுமையாக புரிந்து கொள்வதற்கான மார்க்கம் வந்து பக்தி தான். அதை விடுத்து நம்ம வேற எந்த மார்க்கத்திற்கு சென்றாலும் அது எல்லாமே வந்து பார்ஷியல், அதாவது ஒரு பாகமான நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான். பக்தியில வந்து அவர்கள் நிலை பெற்றால் கண்டிப்பாக முழுமையான அந்த அனுபவத்தை அவர்கள் பெறுகிறார்கள். இத்தகைய பகவத் தொண்டில் அவர்களுக்கு நம்பிக்கையும் கிடையாது. கடவுள் மேலேயே நம்பி இருக்காது, வெறுமனே வறண்ட தத்துவங்களோட தான் உட்கார்ந்துருப்பாங்க. சோ வைதி பக்தி முறை, அதாவது வைதி பக்தி என்பது சாதன பக்தியில நீங்க எல்லாரும் பக்தி ரசாமிரத சிந்து படிச்சிருப்பீங்க. சோ 3 விதமான பக்திகள், ஒன்று சாதன பக்தி, 2வது பாவ பக்தி, 3வது பிரேம பக்தி. பாவ பக்தியில 2 வகை, ஒன்று வைதி பக்தி, இன்னொன்னு ராகானுகா பக்தி இல்லையா. சோ அந்த 2 பக்தி ஒரு முறை வந்து இந்த நம்ம வைதி பக்தி என்பது நம்ம வேத சாஸ்திரங்களுக்கு உட்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இல்லையா, ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டே வரும்பொழுது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்து நமக்கு வந்து பிரேமையோட பக்தி கொள்வதற்கான மார்க்கத்தை பகவானே வழங்குவார் இல்லையா. அதுதான் வந்து ராகனுகா பக்தி என்று சொல்லப்படுவது. சோ அந்த ராகனுகா பக்தியில நாம வந்து மேலும் வந்து முன்னேறும் பொழுதுதான் நம்ம வந்து பாவ பக்தி பரவச நிலைக்கு சென்று விடுகின்றோம். பரவசத்தினுடைய அடுத்த கட்டம் தான் வந்து
சம்பந்தமாக பேசுவது, நம்மள பகவான நம்மளுடைய பிள்ளையாகவோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம சம்பந்தம் வச்சு பேசுவோம். 5 விதமான அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் இல்லையா? அதாவது சாந்த, சாக்கிய, அப்புறம் வந்து தாஷ, வாத்சல்ய அண்ட் மாதுரிய ரசா. சோ நாம் எந்த நிலை கொண்டு பகவானை சேவிக்கின்றோமோ அந்த உறவுமுறையும் பகவான் வந்து நமக்கு ஊர்ஜிதப்படுத்துகின்றார். சோ அது ரொம்ப முக்கியம். வரையறுக்கப்பட்ட சட்டதிட்டங்களை பின்பற்றி செயல்படும் பக்தி தொண்டு முறை வேத சாஸ்திரங்களால் வந்து நியமிக்கப்பட்டது. அதுதான் நாம கூட வந்து ஃபாலோ பண்றோம். நாம ஜபங்கள் பண்றோம் இல்லையா? பிரசாதம் செய்கின்றோம். இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்க கொண்டு டிவோட்டி அசோசியேஷன் இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதெல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யணும். சிறந்த ஆச்சாரியர்களால் பட்டதும் ஆகும். இது எல்லாமே ஒரு ஆச்சாரியா வந்து எஸ் கோஹெட் அப்படின்னு தான் அவங்களுடைய அங்கீகாரத்தையும் கொடுத்திருக்காங்க. ஏனென்றால் உள்ளதை உணரக்கூடிய மார்க்கத்தை நாம பெறுவோம் என்பது அவர்களுக்கு தெரியும். சிறந்த ஆச்சாரியர்களால் ஒன் செகண்ட் சோ சிறந்த ஆச்சாரியர்களால் வந்து நமக்கு வந்து வழிநடத்தப்படுவதும் அதுதான். சோ நம்ம எல்லாருமே இப்போ ரூபானுகாஸ் இல்லையா? ரூப கோஸ்வாமி அந்த சம்பிரதாயத்துல இல்லையா? நம்ம அந்த பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ரூப கோஸ்வாமி அவர்கள் என்னெல்லாம் பரிபாலித்து போனாரோ அவரை பின்பற்றி தான் வந்து இந்த சம்பிரதாயம் வந்து நடந்துட்டு இருக்கு. பிரபுபாதரும் வந்து அதை தான் பின்பற்றினார். நாமும் வந்து பிரபுபாதர் என்ன செய்து சொல்லிட்டு போயிருக்காரோ அதை தான் நாமளும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதுதான் வைதி பக்தி முறை. சிறந்த ஆச்சாரியர்கள் உறுதி செய்யப்பட்டதும் ஆகும். இப்பயிற்சியானது ராகபக்தி நிலையில் இல்லையா? ராகானுக பக்தி என்பது நான் சொன்னேன் உங்களுக்கு. இப்போ ஒரு கட்டத்தில் வரும்பொழுது பகவானை பிரேமிக்கக்கூடிய அந்த மனசு நமக்கு ஏற்படும். முதல்ல வெறுமனே நம்ம வந்து ரூல்ஸ் ரெகுலேஷன் மட்டும் தான் ஃபாலோ பண்ணிருப்போம். அப்ப பகவானிடத்துல வந்து பற்றுதல் இருக்காது, பக்தி இருக்கும். சோ அவரோட ஒரு சம்பந்தம் ஏற்படுத்தி இருக்க மாட்டோம் இல்லையா? அது வந்து வைதி பக்தி. எப்போ அந்த பக்தியில நம்ம வந்து கண்டினியூஸா அந்த செயல் ஈடுபட்டு கொண்டே இருக்கும்பொழுது ஒரு காலகட்டத்தில் நமக்கு அவர் மீது பிரேம பக்தியையும் வந்து நமக்கு ஒரு ஈடுபாடையும் நம்ம வளர்த்து கொள்வோம். அதுதான் வந்து ஸ்பான்டேனியஸா வந்து நம்ம பக்தி நிலையில வந்து ஒரு உயர்வு ஏற்படுவது. அதுதான் வந்து ராகாத்மிகா பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ராக அனுகா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ராகாத்மிகா என்பதுதான் நாம ஆற்றக்கூடிய பக்தி நிலை. அந்த நிலைக்கு வந்து ராகாத்மிகா என்று சொல்வார்கள். சோ அந்த பக்திக்கு பேரு ராகனுகா என்று பெயர். சோ பகவான் சைத்திய குருவாக இல்லையா? குருக்களை பற்றி நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? ஒன்று சிக்ஷா குரு, இரண்டாவது வந்து நம்ம தீக்ஷா குரு, மூன்றாவது சைத்த குரு. சைத்த குரு எல்லாருடைய ஹதயத்திலேயே இருக்காங்க. நமக்கு ஒரு தீக்ஷா குரு வரலன்னாக்கா, கிடைக்கலன்னாக்கா சிக்ஷா குருகள் வந்து எத்தனையோ பேர் இருக்கலாம் இல்லையா? இன்ஸ்ட்ரக்டிங் குருஸ் வந்து எத்தனையோ பேர் இருக்கலாம். இனிஷியேஷன் குரு வந்து ஒருத்தர் தான். ஆனா வந்து சைத்த குரு வந்து யூனிவர்சல் குரு இல்லையா? அவர் எல்லாருடைய ஹிருதயங்கள் இருந்து கொண்டு வழி நடத்துகின்றார். சோ பக்தனுக்கு உள்ளிருந்து வழிகாட்டுகிறார். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். பகவான் நமக்கு வழிகாட்டுவார் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம இருந்து முயற்சி செய்யணும். முயற்சி செய்யாம எஸ் பகவான் நமக்கு வழிகாட்டுவார்னு உட்கார்ந்து இருக்க கூடாது. அது தவறு இல்லையா? சோ பகவான் எங்கேயுமே வந்து செயலற்ற தன்மையை வந்து அங்கீகரிக்கவே இல்லை. நீ செயல்பட்டுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் அநேக அண்டங்களை படைக்கின்றார். ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளயுமே அவர் எந்தெந்த அவதாரங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று நமக்கு தெரியாது இல்லையா? இங்க எத்தனையோ அண்டங்கள் மற்றும் அடிவுறும் போது எல்லாம் அவருக்குள்ளே சென்று அடங்குகின்றது, மீண்டும் படைக்கிறது. இது எல்லாமே நடந்துட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் தான் இல்லையா? சோ நாம எல்லாரும் ஒரு அட்லீஸ்ட் தூக்கத்திலேயாவது ஒரு 6 மணி நேரமாவது நம்ம நிம்மதியா தூங்குறோம் இல்லையா? ஆனா பகவானுக்கு எல்லா இடங்களிலுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படின்னா அவருடைய அதாவது போர்ட்போலியோ தான் நம்ம பார்க்கணும். எப்போ அவைலபிலிட்டின்ற மாதிரி இருந்தாலும் ஆனால்தான் அவர் எல்லா இடங்களிலுமே விரிவங்கங்களாக நம்ம காண்கின்றோம். எதற்கு அவர் இத்தனை விரிவங்கங்கள் செய்கின்றார் என்றால் ஒரே ரூபத்தை வைத்துக்கொண்டு எத்தனை அண்டத்துக்குள்ள போக முடியும்? கண்டிப்பா முடியுமா? முடியாது இல்லையா? எல்லா இடங்களிலுமே ரட்சணை. இன்னைக்கு எனக்கு ஏதோ ரட்சணை செய்யணும்,
அப்புறம் இதே சமயத்துல மல்லிகா மாதாஜிக்கும் ஏதோ ரட்சணை தேவைப்படுதுன்னு போது பகவான் அந்த இடத்துல போவார் இல்லையா? அதே மாதிரிதான் அவருடைய நானா ரூபத்துல இருந்து கொண்டு அவருடைய செயல்களை ஆற்றுகின்றார். அதற்காக தான் விரிவங்கங்களும் அவதாரங்களும் எல்லாம் இருக்கிறது இல்லையா? டைரக்டா அவரே வருது, சில சமயத்துல ஒருத்தர் மூலியமாவும் நம்ம வந்து அந்த சகாயத்தை நாம பெறுகின்றோம். சோ இந்த விரிவங்கங்கள் எல்லாம் எதற்கு, ஏன் பகவான் இத்தனை விரிவங்கங்கள் எடுக்கணும், ஏன் அந்த அந்த அதாவது இறை உலகத்திலும் அப்படியே இந்த இகலோகத்திலும் இத்தனை உருவங்களை பகவான் ஏற்கின்றார் இல்லையா? சோ இதற்காகத்தான் எல்லா இடங்களிலுமே சர்வீஸ் இஸ் ரிக்வயர்ட் இல்லையா? சோ அந்த சர்வீஸ்க்காக தான் அவர் அத்தனையுமே வந்து எக்ஸ்பான்ஷனா இருக்காரு அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஆத்மா மற்ற எல்லா ஆன்மீகளுக்கு தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் பரமாத்மாவுக்கு இடையில வேறுபாட்டை நாம காண்பதில்லை இல்லையா? சோ உள்ளிருந்து பகவான் வந்து நமக்கு வழிகாட்டுகின்றார் இல்லையா? ஆனா பக்தர்களை தவிர வேற யாராலுமே வந்து பரமாத்மா யாரு, ஆத்மா யாரு அப்படிங்கிறது எல்லாமே அவங்களால வந்து புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் தனிப்பட்ட உணர்வு அது, ஏன்னா அவங்களே அந்த உணர்வை வந்து தன்னிலிருந்து தோன்றுகின்றது. தே பிலீவ் இன் தெம்செல்ஃப், தன் மீதே தனக்கு நம்பிக்கை இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தன்மையில தான் அவர்கள் வந்து செயல்படுவார்கள். நமக்குள்ள வந்து கடவுள் இருந்து நம்மளை இயக்கி கொண்டிருக்கின்றார், எல்லாம் வல்ல இறைவன் நம்மளை வழி நடத்துவார் என்ற அந்த ஞானம் அவர்களுக்கு இல்லாத பொழுது இந்த கான்பிடன்ஸ், செல்ஃப் கான்பிடன்ஸ் சொல்றோம் இல்லையா, அதோடு அவர்களுடைய செயல்பாடுகள் அமையும் பொழுது அந்த கர்மங்களுக்கு அவர்கள் வந்து ஆட்கொள்ளப்படுகின்றார்கள் இல்லையா? ஸோ தனிப்பட்ட உணர்வு மேலான உணர்வு ஒன்றே என்று அவர்கள் தவறாக கணக்கின்றனர். சோ நாம வந்து செய்யறதுதான் பகவான் நம்ம மூலியமா, அதாவது நம்ம மூலியமா பகவான் செய்ய வைக்கிறார். ஆனா நம்ம நம்பிக்கை யார் மீது இருக்கு? நம்ம நம்பிக்கை பகவான் மீது இருக்கா, நம்ம மீது இருக்கா? எப்பொழுதெல்லாம் நம் மீதே நம் நம்பிக்கை வைத்துக்கொண்டு நாம் செயலாற்றுகின்றோமோ அதில் என்றைக்குமே வந்து முழுமையை அடைய முடியாது. எப்பொழுதெல்லாம் பகவான் மீது நம்பிக்கை வைத்துக்கொண்டு நாம் செயலில் இறங்குகின்றோமோ அப்பொழுது அந்த அந்த செயலில் வந்து எல்லாமே நன்மையாகத்தான் முடியும். இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். பக்தர் அல்லாதவர்களால் போடப்படும் இத்தகைய தப்பு கணக்கு உள்ளிருந்து வழிகாட்டலை பெற அவர்கள் தகுதியற்றவர்கள் ஆக்கி விடுகின்றது இல்லையா? சோ நம்ம அவரை தேடி போகாதப்போ கண்டிப்பா அவர் வந்து வாலண்டியரா உங்களுக்கு எவ்வளவு சர்வீஸ் கொடுப்பார், எத்தனையோ ரட்சணை இருந்திருந்தா இருக்கும். ஆனா நம்ம அதை பத்தியே நினைக்காதப்போ நாம சங்கடத்தில் உழல வேண்டியதுதான் இல்லையா? ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி எல்லாமே வந்துட்டு தான் இருக்கும். இவ்வாறாக பகவானின் நேரடியான ஒத்துழைப்பை அவர்கள் இழந்து விடுகின்றனர். வாலண்டரியா எப்பவுமே கடவுள் வந்து எத்தனை வாட்டி பண்ணுவாரு இல்லையா? நம்ம ஒரு நார்மலா ஒரு மனிதரா இருக்கும் பொழுதே நாம எத்தனை வாட்டி வாலண்டரியா போய் ஒருத்தருக்கு வந்து சகாயம் பண்ணுவோம். அப்படி செய்யும்போது நம்மள அவங்க வந்து வேல்யூபிளா நினைப்பாங்களா? இவங்களுக்கு ஏதோ வேலை இல்லை போல, வேலை கட்டு நமக்கு எல்லாமே பின்னாடி வந்து செய்யறாங்க, இதுல என்ன நமக்கு ப்ராப்ளம் வரும்னு தெரியாது, அவங்களுக்கு என்ன ஆதாயமோ தெரியாது, இப்படி எல்லாம் நம்ம நினைப்போமா இல்லையா? பௌதீக கண்ணோட்டத்துல நம்ம கண்டிப்பா நினைப்போம். ஆனா பக்தி கொள்ளும் பொழுது வந்து தானாக நாம அவர்களிடத்தில் தேடி செல்வோம் இல்லையா? எனக்கு ஒரு சகாயம் பண்ணு அப்படின்னு நாம கேட்கும் பொழுது, அடுத்தவர்கள்ட்ட நாம கேட்கும்போது அதே மாதிரி பகவான்கிட்ட ஏன் கேட்கக்கூடாது? நம்மள படுத்த பகவான்கிட்ட நாம ஏன் கேட்க கூடாது? அப்படிப்பட்ட ஞானத்தை நாம வளர்த்து கொள்வதில்லை. நல் மார்க்கத்தை நாம பகவான்கிட்ட வேண்டணும். இது வேணும் அது வேணும்னு கேட்க கூடாது. ஆனா மார்க்கத்தை நாம கண்டிப்பா கேட்கணும். அப்பதான் நாம அந்த முயற்சி அந்த பாதையில எடுக்க முடியும் இல்லையா? சோ எந்த பலனா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நம்ம வளர்த்து கொள்ளணும். ஏனென்றால் அந்த பலன் நம்ம கர்ம பலனத்துக்கு ஏற்றவாறு தான் கிடைக்கும். ஆனா அட்லீஸ்ட் பேலன்சிங்கா போகிறதுக்கான மார்க்கம் பகவான் நமக்கு கண்டிப்பா கொடுப்பார். இதை நம்பிக்கை நம்ம வளர்த்து கொள்ளணும். பற்பல பிறவிகளுக்கு பின் பகவானை வழிபடத்தக்கவர் என்பதையும், பக்தன் ஒரே சமயத்தில் பகவானுடன் ஒன்றுபட்டவன், அதாவது குவாலிட்டி, நித்திய தன்மை, ஆத்மா நித்தியமானது, பகவானும் நித்தியமானவர், அந்த விதத்துல நாம வந்து ஒத்தவர்கள் தான். ஆனால் அவர் அளவிட முடியாத ஆற்றலை பெற்றவர், நம்ம வந்து ஒரு சிறு அணு ஆத்மாதான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். வேறானவனாகும், அதுதான் அச்சிந்த பேதம் அதிவேத தத்துவம் என்பது அதுதான் சொல்றது. வேறானவனாகவும் இருக்கின்றான் என்பதை உணரும் பொழுது மட்டுமே ஒரு அத்வைதியால் பகவான் வாசுதேவனிடம் சரணடைய முடியும் இல்லையா? இந்த தத்துவத்தை வந்து மாயாவாத பிலாசபி, அதாவது இந்த பிரபஞ்சமே மாயை என்று எடுத்துரைப்பவர்கள் தான் மாயாவாதிகள் இல்லையா? எஸ், பிரபஞ்சம் மாயை தான், இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆனால் நாம் இங்கெல்லாம் இப்ப தற்காலிகமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம், மாயையில் சிக்கி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறத வந்து உணரும். இங்க இருக்கிறது மாயை கிடையாது. நம்முடைய ரூபம் எல்லாம் மாயையா? கிடையாது. நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் எல்லாம் மாயையா? கிடையாது. எல்லாமே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்கள் தான். ஆனால் அதை நம்ம பக்குவமாக ஆற்ற வேண்டும். உண்மையாக நாம் என்ன செயலில் ஈடுபட வேண்டும் என்பதை உணர்ந்தறிந்து செயல்பட வேண்டும்.
அந்த டிஸ்கிரிமினேஷன் வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் மாயை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுட்டு போற இடத்துல சன்னியாசமா உட்கார்ந்துக்க முடியுமா? எதெல்லாம் நடக்கிறதோ நடக்கட்டும் இல்லையா? நானும் மாயை, நீயும் மாயை, நானே கடவுள், நீயே கடவுள், அந்த பிரம்ம நிலை அடைந்த பிறகு அப்படின்னு நாம சொல்ல ஆரம்பிச்சோம்னாக்கா அது வந்து தவறான கருத்துக்கள் ஆகும். அது தவறான புரிதல் ஆகும் இல்லையா? நம்மளை இயக்கிக் கொண்டிருப்பவர் எல்லாம் ஒருவன் எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கறத வந்து உணர்ந்து நாம செயல்பட வேண்டும். நாம் எதற்காக இந்த படைக்கப்பட்டிருக்கின்றோம், நமக்குன்னு இருக்கக்கூடிய இந்த கர்மங்கள் எல்லாம் நாம செயலாற்ற வேண்டியதுதான். கர்மத்தை நாம செய்யவில்லை என்றால் அது செய்யாமல் ஏற்படக்கூடிய அந்த பாவ பலன்களுக்கெல்லாம் நாம தான் பந்தப்படுவோம். அதனால நம்முடைய கர்மத்தை நாம துறக்க முடியாது. கர்மத்தை நாம ஆற்ற வேண்டும். எவ்வாறு ஆற்ற வேண்டும் என்பதை உணர்ந்து நாம செயல்பட வேண்டும் இல்லையா? ஒரு தூய பக்தன் இந்நிலையிலிருந்து தான் தூய பக்தன் பக்தி தொண்டு துவங்குகின்றது. தவறான வழியில் செல்லும் அத்வைதி ஏற்றுக்கொண்டுள்ள பரபிரம்மத்தை அறியும் முறை மிக கடினமானது இல்லையா? பிரம்ம நிலையை அடைவது என்பது மிக கடினமானது. எப்பொழுதுமே இந்த ஆக்ஞா சக்கரத்துல உட்கார்ந்து கொண்டு வெறும் பிரகாசத்தை நீ மையமாக வைத்து உன்னுடைய மனதை அதுல நிலைநிறுத்து அப்படின்னா வெறுமனே வெளிச்சத்தை நம்ம வந்து எவ்வளவு நாள் நம்ம பிரகாசமா அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும்? கண்டிப்பா ஒரே ஒரு 5 செகண்ட் மேல ஃபோக்கஸ் பண்ண முடியாது. யாராலுமே வந்து ஒரு இந்த இடத்துல வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னு நமக்கு நிறைய தியான பயிற்சிகள் சொல்லி கொடுப்பாங்க. அந்த தியான பயிற்சிகள்ல வந்து ரொம்ப ரொம்ப அதாவது யாரோ ஒருத்தர் தான், அதாவது லட்சத்துல கோடியில ஒருத்தர் தான் அதுல வந்து அதாவது நிலை பெறுவார்கள். நம்மளால சாதாரண மக்களால கண்டிப்பா அந்த வெளிச்சத்தை மட்டுமே மையமாக வைத்து பக்தி கொள்ள அதாவது ஃபோக்கஸ் பண்ணி அந்த யோக பயிற்சியில வந்து நிலை அடையவே முடியாது. கண்டிப்பா முடியாது. அது மிக கடினமானது. ஆனால் ஏன்னா நமக்கு நம்மளை சுத்தி நிறைய வாழ்க்கையில சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும். நம்முடைய யோசனைகள் எல்லாம் அந்த சிக்கல் மேலதான் போயிட்டு இருக்கும், ஃபோக்கஸ் மேல இருக்காது. இதை நீங்க எல்லாரும் ஒரு வாட்டி முயற்சி கூட பண்ணி பாருங்க. ஸோ நாளைக்கு என்ன பண்ணணும், நம்ம பிள்ளைக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன், இதை என்ன செய்யணும், அதை என்ன செய்யணும், இப்படிதான் நம்ம பௌதிகத்துலதான் நம்முடைய எண்ண ஓட்டங்கள் ஓடிண்டே இருக்குமே ஒழிய அந்த பிரகாசத்தின் மீது ஆக்ஞா சக்கரத்தின் மீது நம்மளால கண்டிப்பா ஃபோக்கஸ் பண்ண முடியாது. தியான பயிற்சிகள் அப்படிதான் இல்லையா? அந்த சக்கரங்கள் மீது நம்முடைய மனதை நிலை நிறுத்தி தான் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வெளிச்சம், இந்த வெளிச்சத்தை மாதிரி சொல்லி கொடுக்கவே கூடாது. அது தவறான இது. அந்த இடத்துல வந்து ஆற்றல், அதாவது ஒரு எனர்ஜி தான் வந்து உற்பத்தி ஆகும். நமக்கு ஒரு கனமான ஒரு ஃபீலிங் மட்டும் தான் ஏற்படுமே ஒழிய அங்க பிரகாசத்தை நாம வந்து நிலைநிறுத்த முடியாது. இறைவனுடைய உருவத்தை கூட நாமளா கற்பனையில நிறுத்த முடியாது. அவராக வந்து நம்ம அந்த இடத்துல வந்து நின்றால் ஒழிய இல்லையா? எதையுமே கற்பனையால நாம வந்து மனசுல நிறுத்த முடியாது. ஸோ யூ cannot assume things. நீங்க இப்படி மனசுல நினைச்சுட்டு நீ பிரார்த்தனை பண்ணு அப்படின்னாக்கா எஸ் பகவானே வந்து எஸ் அந்த ரூபம் வந்து நமக்கு தெரியாது. அவருடைய நாமத்தை நினைச்சுட்டு நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணலாம். ஆனா ஒரு உருவத்தையோ ஒரு பிரகாசத்தையோ நினைச்சு கொண்டு நம்ம வந்து அதாவது ஃபோக்கஸ் பண்ணி தியான பயிற்சிகள் கண்டிப்பா செய்ய முடியாது. தியானத்தினுடைய நிறைவில தான் அந்த உருவமே நமக்கு வந்து ஹிருதயத்துல நிற்கும். அந்த பார்ஷியல் ரியலைசேஷன் வந்து அது நம்ம அந்த பக்குவ நிலை அடையும் பொழுதுதான் நம்ம அந்த ரூபத்தையே காண முடியும். அது வரைக்கும் நம்மளால பார்க்க முடியாது இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு நமக்கு வந்து பக்குவம் வரணும்னா நமக்கு ஒருத்தர் வழி நடத்துதலும் வேணும். நாம் எப்பெல்லாம் சறுக்கி விழுவோமோ அப்பெல்லாம் அவரை தூக்கி நிற்க வைக்கணும் இல்லையா? அதனால அது அவ்வளவு சுலபமான காரியமும் கிடையாது. அப்படிப்பட்ட காலகட்டமும் நாம அந்த கட்டத்துல இல்லை. கலியுகத்துல வந்து நம்ம எல்லாமே அதர்மங்களாக தான் இருக்கின்றது நம்மளை சுற்றி நிறைய இல்லையா? தர்மம் என்பது பரிபாலிப்பதே சில, அதாவது ஒரு 10% 20% தான் நம்ம பரிபாலிக்கிறோம். 80% நம்மளை சுத்தி நடக்கிறது எல்லாமே அதர்மங்களாக தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம தூய்மையான மனதோடு எப்படி நாம வந்து அந்த தியான பயிற்சிகளில் ஈடுபட முடியும்? கண்டிப்பா முடியாது. யாரோ ஒருத்தரால மட்டும்தான் அதுல வந்து சக்சஸ் ஆக முடியும். சாதாரண மனிதன் வந்து பக்தி வந்து அவனுக்கு சுலபமாக அவனால ஆற்ற முடியும். பக்தி தொண்டால் திருப்தி அடையும் பகவானிடமிருந்து நேரடியாக வருகின்றது இல்லையா? பரபிரம்மத்தை அறிவதற்கான பக்தனின் வழி. இந்த லைன் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. அழகான வரி நம்ம பிரபுபாதர் அவர்களுடைய விளக்க உரையில. நாம வந்து பகவானை தேடி செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவரே நம்மளை தேடிட்டு வர மாதிரி நம்ம பக்தி தொண்டு அமைய பெறணும். அதுதான் வந்து உத்தமமான வழி. நம்ம அவரை தேடிக்கொண்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் தேடுதலிலே நம்முடைய நினைவுகள் எல்லாம் வந்து நின்றுவிடும். அங்கே பக்தி என்பது இருக்காது. சோ நாம பக்தி மட்டுமே கொண்டால் அந்த பக்தியை வந்து அவர் ஏற்று மெச்சும் பொழுது அவரே நமக்கு தரிசனத்தை வழங்குவார். இதுல நம்ம வந்து அந்த திடமான மன உறுதியோட இருக்கணும். நம்ம வந்து அதுல இருந்து நம்ம வந்து டீவியேஷனே வரவே கூடாது. எஸ் நாம பக்தி மட்டும் கொள்ளலாம். அவருடைய திருப்பாதங்களுக்கு இந்த பக்தியை செலுத்துறார், அவ்வளவுதான், அதோட சரி. அதை மனதில் வந்து நாம நிலைநிறுத்தி கொண்டு இந்த நாம ஜபங்கள் சொல்றது,
சங்கீர்த்தனம் பண்றது, இதெல்லாம் செய்யும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக அந்த உயிர் வாழிக்கு தரிசனம் கொடுப்பார். இதுல எந்த இதுமே அதாவது டீவியேஷனே கிடையாது. உத்தரவாதமாக வந்து நம்ம பிரபுபாதர் நிறைய இடங்கள்ல எழுதிட்டு தான் வர்றார் இல்லையா? அப்படி உண்மையை காணக்கூடிய ஒரு நிலையை நமக்கு பகவான் கண்டிப்பாக வருவார். ஆனா நாம செலுத்தக்கூடிய பக்தியில வந்து பூரணமாக இருக்க வேண்டும், முழுமையாக பக்தி செலுத்த வேண்டும். சோ அங்க இங்கிட்டு போறது, நம்ம மைண்ட்ல வந்து எஸ் இது செய்யணுமா அதை செய்யணுமான்னு ஏத்துக்கொண்டு செல்கின்றோம் இல்லையா? அது தவறு. சமாதி நிலையை கொள்ள வேண்டும். ஃபிக்ஸிங், நம்ம மனசை வந்து பகவான் மேல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். அவருடைய ரூபம் என்ன, நிஜ ரூபம் நமக்கு தெரியாது இல்லையா? அதனால வந்து பகவானுடைய நாமத்தையே நினைச்சுன்னு நாம வந்து மனதை அவர் மீது நிலைநிறுத்தி கொள்ளுதல். அவ்வாறு நிலைநிறுத்தி கொண்டு நாம வந்து நாம ஜபங்கள், பஜனைகள் இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அவருடைய தரிசனம் என்பது நாம கிடைக்க பெறுகின்றோம். சோ எத்தனையோ பேருக்கு இது ஏற்பட்டு கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் அவர்களுடைய பக்தி லெவல் அவ்வாறு இருந்தால் கண்டிப்பாக பகவான் உங்களுக்கு வந்து தோன்றுவார். நாம கற்பனை செய்து அவருடைய பிம்பத்தை நம்ம ஹிருதயத்துல நிலைநிறுத்த வேண்டாம். அது என்றைக்குமே நமக்கு ஸ்திரமாகாது. ஏனென்றால் நம்முடைய மனதெல்லாமே அந்த பிம்பத்தின் மீதுதான் நிலைத்திருக்கும் இல்லையா? நம்ம பக்தியில திளைக்க மாட்டோம், அதையே போக்கஸ் பண்ணிட்டு இருப்போம். எதனால் பகவானை திருப்திப்படுத்த முடியுமோ அந்த பக்தி மார்க்கத்தை பற்றி விவரிக்கும்படி மைத்ரேயரிடம் வந்து விதுரர் ஆரம்ப சாதகர்களின் சார்பாக, அதாவது கனிஷ்ட அதிகாரி நிலையில் இருப்பவர்களுடைய சார்பாக இப்ப வந்து விதுரர் வந்து மைத்ரேய ரிஷியிடம் வந்து கேட்டுக்கொள்கின்றார். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபசிந்துபியேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे.